Hi friends, welcome to Queen with Priya. நம்ம சேனலோட வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் கீழே ரெட் கலர் பட்டன்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம். அதை பிரஸ் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம வீடியோல தாய்ப்பாலுக்கு இணையான அனைத்து சத்துக்கள் கொண்ட சுக்கு தேங்காய் பால் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க. இது வெயிட் லாஸ் பண்ணுற நினைக்கிறவங்க, சளி வறட்டு இருமல் இருந்தாலும், அதாவது எலும்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறக்கும், ஹேர் ரீக்ரோத் ஆகிறக்கும், ஃபேஸ் ஷைனிங்காகவும் ஒயிட்டாகவும் ஆகிறதுக்கு இந்த மாதிரி ட்ரிங்க் நீங்கள் அடிக்கடி செஞ்சு குடிங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு தேங்காய்க்கு 3 அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் அச்சு வெல்லம் இல்லைனாலும் கருப்பட்டி, கரும்பு சர்க்கரை இந்த மாதிரி நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இதை ஒரு இடிகளில் சின்னதாக தட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக கரையும். அப்படிங்கிறனால நம்ம தட்டி சேர்த்துக்கலாம். நீங்கள் அப்படியே சேர்த்திங்கன்னா சீக்கிரம் கரையாது. பாருங்கள், இது மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கங்க. நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை இதில் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம அடுப்பில் இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருங்க. அதாவது கட்டிகள் இல்லாமல் கரையிற மாதிரி நீங்கள் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணுங்கிறதுல கட்டிகள் மட்டும் கரைஞ்சா போதும். அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட்டிகள் எல்லாம் இல்லாத மாதிரி ஆன பின்னாடி நீங்கள் இதை ஆற வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒரு தேங்காய் எடுத்து உடச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். தேங்காய் திருவி கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் சுக்கு எடுத்திருக்கேன். 4 பீஸ் அளவுக்கு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதையே நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது சளி இருமல் இருக்கிற அப்போ இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் பால் வச்சு குடிச்சிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக குறைஞ்சிரும். நீங்கள் இது போல் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஒரு மிக்ஸி ஜாரில் நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இப்போ நம்ம இது ஃபில்டரில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை இதில் வடிகட்டிக்கலாம். இப்போ இதை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்தோம்னா அதில் இருக்க பாலெல்லாம் சீக்கிரமாக கீழே இறங்கிடும். அதனால் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. நீங்கள் டெய்லியுமே இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். டெய்லி குழந்தைகளுக்கும் கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லாம் நல்லா பால் எல்லாமே வடிஞ்சிருச்சு. திரும்ப ஒன் டைம் நம்ம இதை ஒரு மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்து வந்த பேஸ்ட்டையும் இதில் சேர்த்து நல்லா திரும்ப ப்ரெஸ் பண்ணி நம்ம பால் எடுத்துக்கலாம். நல்ல ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் இதை நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு நல்லா கலந்து கொடுத்துங்க. இதை நீங்கள் அப்படியே பெரியவங்களாக இருந்தால் நம்ம அப்படியே குடிச்சிக்கலாம். நான் பெரிய ஃபில்டரில் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அதை ஒரு சின்ன ஃபில்டரை வச்சு பாருங்கள், இந்த மாதிரி சிறிய கண்ணாக வச்சு நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். குழந்தைகள் கொடுக்கும் போல் நீங்கள் இது போல் செஞ்சு கொடுங்க. அப்போ தான் இதில் இருக்கிற சிறு தேங்காய் பிசுறு கூட நமக்கு போகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற நம்ம வெல்லத்தையும் இதில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஏதாவது தூசு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு ஃபில்டர் ஆகி நின்றுக்கும். பாருங்கள், இதில் அதிகமாக இல்லை, லைட்டாக இருக்குது, அது ஃபில்டர் ஆகி நின்றுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. இதை நீங்கள் அப்படியேவும் நம்ம அப்படியே குடிச்சிக்கலாம். இல்லைன்னா லைட்டாக வெதுவெதுப்பாக நம்ம சூடு பண்ணி குடிச்சிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப சூடாகக்கூடாது. லைட்டாக கை வச்சு பார்க்குற அளவுக்கு வெதுவெதுப்பாக மட்டும்தான் நம்ம சூடு பண்ணணும். ரொம்ப சூடு பண்ணிங்கன்னா திரிஞ்ச மாதிரி போயிடும். ஸோ நல்லா இருக்காது, டேஸ்ட் மாறிடும். இந்த மாதிரி லைட்டாக வெதுவெதுப்பானதே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இது ஒரு கிளாஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ட்ரிங்க் நீங்கள் இதை டெய்லியும் செஞ்சு குடிங்க. குழந்தைகளுக்கும் அடிக்கடி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான சுக்கு தேங்காய் பால். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.